சரி, இன்றைக்கி லூக்கா 14ஆம் அதிகாரம் பார்க்கலாம். அதில் முதல் 6 வசனங்கள் ஒரு பகுதி, அதை 2ஆம் வசனம் முன்பகுதியை தலைப்பாக போட்டுக்கலாம். அப்பொழுது நீர்க்கோவை வியாதி உள்ள ஒரு மனுஷன் அவருக்கு முன்பாக இருந்தான். ஸோ அதுதான் அதோட தலைப்பு. சரிங்களா? முதல் 6 வசனத்துடைய தலைப்பு. அந்த தலைப்பு முடிச்சோன்னா 6ஆம் வசனம் முடிஞ்சோன்னா ஒரு கோடு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ எல்லாமே அந்த தலைப்பை முடித்தோடனே அந்த பகுதியில் முடிஞ்சோன்னா ஒரு கோடு போட்டு வச்சுருக்கோங்க. உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். முதல் வசனம் வாசிக்கிறேன். ஒரு ஓய்வு நாளிலே பரிசேயரில் தலைவனாகிய ஒருவனுடைய வீட்டிலே அவர் போஜனம் பண்ணும்படிக்கு போயிருந்தார். அப்பொழுது நீர்க்கோவை வியாதி உள்ள ஒரு மனுஷன் அவருக்கு முன்பாக இருந்தான். என்ன செய்வாரோ என்று ஜனங்கள் அவர் மேல் நோக்கமாயிருந்தார்கள். இயேசு நியாயசாஸ்திரிகளையும் பரிசேயரையும் பார்த்து, ஓய்வு நாளிலே சொஸ்தமாக்குகிறது நியாயமா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் பேசாமல் இருந்தார்கள். அப்பொழுது அவர் அவனை அழைத்து சொஸ்தமாக்கி அனுப்பிவிட்டு அவர்களை நோக்கி, உங்களில் ஒருவனுடைய கழுதையாவது எருதையாவது ஓய்வு நாளிலே துறவிலே விழுந்தால் அவன் அதை உடனே தூக்கிவிடானோ என்றார். அதற்கு உத்தரவு சொல்ல அவர்களால் கூடாமல் போயிற்று. இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், நீர்க்கோவை ஒரு இடத்துல விருந்துக்கு போயிருக்காரு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீர்க்கோவை வியாதி உள்ள ஒரு மனுஷன் இருக்கான். உடனே பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து ஒரு கேள்வி கேட்குறாரு, ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குறதுக்கு நியாயமாக அப்படின்னு சொல்லி அவங்க பேசாமல் இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா உங்களில் ஒருவனுடைய கழுதையாவது எருதையாவது ஓய்வு நாளில் ஏதாவது குழியில் விழுந்துருச்சுன்னா அதை தூக்கி விடாமல் இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீர்க்கோவை வியாதி உள்ளவனை இயேசு கிறிஸ்து சுகப்படுத்தி அனுப்பி விடுறாரு. ஸோ பார்த்தீங்கன்னா அவங்களால அதுக்கு பதில் சொல்ல முடியல. சரிங்களா? ஸோ அந்த காரியம் தான் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். ஸோ இயேசு கிறிஸ்து வல்லமையில் நிரம்பி இருந்தார். அவர் தம்மை தேடி வருகிற அத்தனை பேரும் அவர் அவர்களுக்கு அற்புதம் செய்கிறவராக அவள் தேவைகளை சந்திக்கிறவராக நம்ம காணப்பட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அடுத்த பார்த்திங்கன்னா 7ஆம் வசனத்துலேருந்து 11ஆம் வசனம் வரைக்கும் ஒரு பகுதி, 7ஆம் வசனத்துலேருந்து 11ஆம் வசனம் வரைக்கும் ஒரு பகுதி. அதுக்கு தலைப்பு 10ஆம் வசனத்தை போட்டிருக்கலாம். சரிங்களா? பார்த்திங்கன்னா 7ஆம் வசனத்துக்கு விருந்துக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்குங்களா? பார்த்திங்கன்னா விருந்துக்கு அது ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. அது ப்ளஸ் 10ஆம் வசனம், நீ அழைக்கப்பட்டிருக்கு. 10ஆம் வசனம் முதல் பகுதி, நீ அழைக்கப்பட்டிருக்கும் போது தாழ்ந்த இடத்துல உட்கார். சரிங்களா? ஸோ அதோட தலைப்பு அதுதான். 7ஆம் வசனத்தில் விருந்துக்கு அது ஒரு பாக்ஸ் போட்டுட்டு 10ஆம் வசனத்தில் நீ அழைக்கப்பட்டிருக்கும் போது தாழ்ந்த இடத்துல உட்கார். சரிங்களா? அப்போது அதோட தலைப்பு என்ன அப்படின்னா, விருந்துக்கு நீ அழைக்கப்பட்டிருக்கும் போது தாழ்ந்த இடத்துல போய் உட்கார். ஸோ அது அதோடைய தலைப்பு. சரிங்களா? அது அந்த பகுதியை தான் இயேசு கிறிஸ்து இங்கே விளக்குறார். ஸோ உன்னை நீ தாழ்த்திக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். 7ஆம் வசனத்துலேருந்து 11ஆம் வசனம் வரைக்கும். 7ஆம் வசனம் வாசிக்கிறேன். விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பந்தியில் முதன்மையான இடங்களை தெரிந்து கொண்டதை அவர் பார்த்து அவர்களுக்கு ஒரு உவமையை சொன்னார். ஒருவனால் கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கும் போது பந்தியில் முதன்மையான இடத்தில் உட்காராதே. உன்னிலும் கனமுள்ளவன் ஒருவேளை அவனால் அழைக்கப்பட்டிருப்பான். அப்பொழுது உன்னையும் அவனையும் அழைத்தவன் உன்னிடத்தில் இவருக்கு இடம் கொடு என்பான். அப்பொழுது நீ வெட்கத்தோടെ தாழ்ந்த இடத்திற்கு போக வேண்டியதாக இருக்கும். நீ அழைக்கப்பட்டிருக்கும் போது போய் தாழ்ந்த இடத்திலே உட்காரு. அப்பொழுது உன்னை அழைத்தவன் சிநேகிதனே உயர்ந்த இடத்திலே வாரும் என்று சொல்லும்போது உடனே கூட பந்தியவர்களுக்கு முன்பாக உனக்கு கனம் உண்டாகும். தன்னைத்தான் உயர்த்துகிறவனோ தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவனோ உயர்த்தப்படுவான் என்றார். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த இடத்துல விருந்துக்கு போயிருக்காரு. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாம் முந்தி அடிச்சுட்டு போய் முதன்மையான இடத்த உட்கார்றதுக்கு பார்க்குறாங்க. யார் அந்த பெஸ்ட்டு பிளேஸ் பார்த்திங்கன்னா சில விருந்துகளில் பார்த்திங்கன்னா விஐபி சீட்ஸ்ன்னு சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப கனப்பெற்றவர்கள், அதிகாரிகள், அவங்களுக்குன்னு சிலர்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் அந்த இடத்த தேடுறதுக்கு பார்க்குறாங்க. உடனே பார்த்திங்கன்னா இயேசு கிறிஸ்து ஒரு ஊமையை சொல்கிறார். நான் ஒரு கல்யாணத்துக்கு இந்த மாதிரி கல்யாணத்துக்கு நீ அழைக்கப்பட்டிருக்கும் போது நீ முதல்ல என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி போய் தாழ்ந்த இடத்துல உட்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா மேன்மையான உயர்ந்த இடத்துல போய் உட்காராது. அப்போ பார்த்தீங்கன்னா அதை விட கனமுள்ள நேரம் வந்தான்னா பார்த்தீங்கன்னா அவன் உடனே நீ கீழே போய் உட்காரு அப்படின்னு சொல்லும்போது உனக்கு வெக்கம் உண்டாகும். அதனால் நீ போய் விருந்துக்கு அழைக்கப்பட்டிருக்கும் போது தாழ்ந்த இடத்துல உட்காரு. அவன் வேறு அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டவன் நீ இந்த நல்ல உயர்ந்த இடத்துல உட்காரு, விஐபி சீட்டில் உட்காரு அப்படின்னு சொல்லும்போது மற்றவங்க உனக்கு கனம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் 11ஆம் வசனம் பாருங்கள், அதுதான் முக்கியமான வசனம். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். அதனால் நீ தாழ்மையாயிரு, போய் தாழ்மையான இடத்துல போய் உட்காரு அப்படின்னு சொல்லி ஆனால் சொல்ல, நீ தாழ்மையாயிரு, தாழ்மையை கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பாருங்கள். அடுத்த பாருங்கள், 12ஆம் வசனத்துலேருந்து 14ஆம் வசனம் வரைக்கும் ஒரு பகுதி. 13ஆம் வசனம் தான் அதோட தலைப்பு. 12 முதல் 14, 13ஆம் வசனம் தான் தலைப்பு.
நீ விருந்து பண்ணும்போது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் அழைப்பாயாக. அதுதான் அதோட தலைப்பு. சரிங்களா? 12ஆம் வசனம் பாருங்கள். அன்றியும் அவர் தம்முடைய விருந்துக்கு அழைத்தவனை நோக்கி, நீ பகல் விருந்தாவது விருந்தாவது பண்ணும்போது உன் சிநேகிதரையாகிலும் உன் சகோதரையாகிலும் பந்து ஜனங்களையாகும் ஐஸ்வர்யமுள்ள அயலக தாரையும் அழைக்க வேண்டாம். அழைத்தால் அவர்களும் உன்னை அழைப்பார்கள், அப்பொழுது உனக்கு பதில் செய்ததாகும். நீ விருந்து பண்ணும்போது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் அழைப்பாயாக. அப்பொழுது நீ இருப்பாய். அவர்கள் உனக்கு பதில் செய்ய மாட்டார்கள். நீதிமான்களின் உயிர் தெளிவு உனக்கு பதில் செய்யப்படும் என்றார். ஸோ பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறார், நீ பகல் விருந்து இல்லை விருந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உன் சொந்தக்காரங்க பந்து ஜனங்களெல்லாம் அழைக்காத. அதுக்கு பதில் நீ என்ன செய்ய அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நீ விருந்து பண்ணும்போது ஏழைகளை ஓனரிய சப்பானிகள் குருடர் மற்றும் முடியாதவங்களை நீ அழைஞ்சு அவங்களுக்கு விருது செய். பார்த்தீங்கன்னா அவங்க மற்றவங்களை நீ அழைச்சின்னா அவங்க திருப்பி செய்வாங்க. அப்போ உனக்கு ஒரு பெரிய பலன் இருக்காது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா நீ இந்த மாதிரி ஏழைகளை பார்த்து ஏழைகளுக்கு சப்பானிகள் அவங்க திருப்பி உனக்கு பதில் செய்ய மாட்டாங்க. அப்போ பரலோகத்தில் உனக்கு மிகுதியான பலன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? அதான் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அநேக வெட்டிங் டேஸ் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பர்த்டேஸ் வருது. பார்த்திங்கன்னா நிறைய விசேஷமான பண்டிகைகள் வருது. ஸோ பார்த்திங்கன்னா ஏதாவது நீங்கள் ஒரு நாள் குறிச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ பார்த்திங்கன்னா என்ன எடுத்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா என்னுடைய எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கோம். நான் கணவன் மனைவி 2 பசங்க இருக்காங்க. அவங்களுடைய பர்த்டேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா இந்த சிறந்த உணவுகளை சமைச்சு கொண்டு போய் அதை பொட்டணங்களாக கட்டி போய் ஏழைகளை தேடி நான் போய் கொடுத்துட்டு வருவேன் பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது செய்யுங்க. அதே மாதிரி கல்யாண நாள் அந்த மாதிரி செய்வேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சதை ஏழைகளுக்கு நல்லா செய்யுங்க. அது அதில் தேவன் ரொம்ப பிரியப்படுகிறார் பாருங்கள். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறவன் கொடுத்து திரும்ப கொடுப்பான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் பாருங்கள். அப்போ அந்த மாதிரி ஏழைகளுக்கு இந்த மாதிரி விருந்து பண்ணும்போது இந்த மாதிரி சில காரியங்களை செய்யுங்க. அது தேவனுக்கு ரொம்ப பிரியமான ஒரு காரியம். அப்போ நீங்களாக பார்த்து நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் செய்யலாம், இந்த மாதிரிலாம் செய்யலாம், இந்த மாதிரிலாம் செய்யலாம்னு சொல்லி டிசைட் பண்ணி ஏதாவது இந்த மாதிரியான காரியத்தில் தேவன் ரொம்ப பிரியமாக இருக்குது. அதை நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் நரவாதிரங்கள் இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாக இருக்கிறார்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வித்தியாசமாக ஏதாவது திங்க் பண்ணி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறாரு பாருங்கள். அடுத்த பாருங்கள், 15ஆம் வசனத்திலிருந்து 24ஆம் வசனம் வரைக்கும் அடுத்த பகுதி. 15ஆம் வசனத்துலேருந்து 24ஆம் வசனம் வரைக்கும் ஒரு பகுதி. அந்த 16ஆம் வசனத்தை தலைப்பாக போட்டுக்கலாம். ஒரு மனுஷன் பெரிய விருந்தை ஆயத்த பண்ணி அநேகரை அழைப்பித்தான். ஸோ அதுதான் அதோடைய தலைப்பு. சரிங்களா? 15 முதல் 24 வரை அந்த 16ஆம் வசனம் தான் தலைப்பு. ஒரு மனுஷன் பெரிய விருந்தை ஆயத்த பண்ணி அநேகரை அழைப்பித்தான். அதாவது தலைப்பு. ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. 15ஆம் வசனம் வாசிக்கிறேன். அவரோடே கூட பந்தியிருந்தவளில் ஒருவன் இவைகளை கேட்டபொழுது அவரை நோக்கி, தேவனுடைய ராஜ்யத்தில் போஜனம் பண்ணுகிறவன் பாக்கியவான் என்றான். அதற்கு அவர் ஒரு உவமையை சொல்கிறார் பாருங்கள். ஒரு மனுஷன் பெரிய விருந்தை ஆயத்தம் பண்ணி அநேகரை அழைப்பித்தான். விருந்து வேளையிலே தன் ஊழியக்காரரை நோக்கி, நீ அழைக்கப்பட்டவர்களிடத்தில் போய் எல்லாம் ஆயத்தமாக இருக்கிறது, வாருங்கள் என்று அவனை அனுப்பினான். அவர்கள் எல்லோரும் போக்கு சொல்ல தொடங்கினார்கள். ஒருவன், ஒரு வயலை கொண்டேன், நான் அகத்தியமாய் போய் அதை பார்க்க வேண்டும், என்னை மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்றான். வேறொருவன், 5 ஏர்மாடு கொண்டேன், அதை சோதித்து பார்க்கப் போகிறேன், என்னை மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்றான். வேறொருவன், பெண்ணை விவாகம் பண்ணினேன், அதனால் நான் வரக்கூடாது என்றான். அந்த ஊழியக்காரன் இவர்களை தன் எஜமானுக்கு அறிவித்தான். அப்பொழுது வீட்டெஜமான் கோபமடைந்து தன் ஊழியக்காரரை நோக்கி, பட்டணத்தின் தெருக்களிலும் வீதிகளிலும் சீக்கிரமாய் போய் ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் இங்கே கூட்டிக் கொண்டு வா என்றான். ஊழியக்காரன் அப்படி செய்து, ஆண்டவரே, நீர் கட்டளையிட்டபடி செய்தாயிற்று, இன்னும் இடம் இருக்கிறது என்றான். அப்பொழுது எஜமான் ஊழியக்காரனை நோக்கி, நீ பெருவழிகளிலும் வேலிகளிலும் போய் என் வீடு நிறையும்படியாக ஜனங்கள் உள்ளே வரும்படி வருந்தி கூட்டிக் கொண்டு வா என்றான். அழைக்கப்பட்டிருந்த அந்த மனுஷரில் ஒருவனாகிலும் என் விருந்தை ருசி பார்ப்பதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் என்று சொன்னார். ஸோ இந்த இடத்துல பார்க்குறோம், ஆண்டவர் உவமையை சொல்கிறார் பாருங்கள். ஒரு மனுஷன் பெரிய விருந்து ஆயத்தம் பண்ணுறாரு. ஸோ பார்த்திங்கன்னா விருந்து வேலையில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் ஆயத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நிறைய பேர் அழைக்கிறாரு. பட் ஆனால் விருந்து வேலையில் பார்த்திங்கன்னா அந்த டைமில் அவங்க வரல. ஸோ பார்த்திங்கன்னா எல்லாம் ஆயத்தமாக இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது ஒவ்வொருத்தவங்க சொல்கிறாங்க. எல்லோரும் போக்கு சொல்ல தொடங்க எக்ஸ்கியூஸ் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. போக்கு சொல்ல தொடங்க. ஒருவன் பார்த்திங்கன்னா நான் இப்போ தான் ஒரு வயல் வாங்கியிருக்கேன், அதை போய் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதை பார்க்க போயிடுறான். இன்னொருத்தரை பார்த்தோன்னா, நான் 5 ஏர்மாடு வாங்கியிருக்கேன், அதை நான் போய் பார்க்கணும், என்ன மன்னிங்க அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர்
கேட்டால் நான் வந்து பெண்ணை விவாகம் பண்ணியிருக்கேன், அதனால் நான் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல பார்க்குறோம். அதான் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா எஜமானுக்குன்னே அறிவிக்கிறாங்க. நான் பார்த்தீங்கன்னா எஜமானுக்கு கோபம் வருது. சரி பார்த்தீங்கன்னா நீ போய் குருடரையும் சப்பானிகளையும் ஏழைகளையும் குருடர் எல்லாத்தையும் ஊனரை எல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் அவங்க எல்லாம் சொன்னால் அவங்கெல்லாம் உடனே வந்துட்டாங்க பாருங்கள். அவங்க உடனே வந்துட்டு அவங்கெல்லாம் வந்து அதனால் வந்து அதில் வந்து நிறைய, ஆனால் இன்னும் இடம் காலியாக இருக்குது. இடம் காலியாக தானே எஜமான்கிட்ட போய் இந்த ஊழியக்காரங்க சொல்கிறாங்க, ஐயா இவங்க எல்லாம் வந்துட்டாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் இடம் காலியாக இருக்குது. அப்படின்னா நீ பெருவழிகள் வேலிகள் மற்றும் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க எல்லாம் போய் ஜனங்களை கூட்டி கொண்டு வா அப்படின்னு சொல்கிறார். உடனே பார்த்தீங்கன்னா அழைக்கப்பட்டிருந்த அந்த மனுஷர்கள் ஒருவனாகிலும் என் விருந்தை ருசி பார்ப்பதில்லை என்று சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆண்டவருடைய அழைப்பு இங்கே வருது பாருங்கள். இந்த பார்த்திங்கன்னா ஆனால் பார்த்திங்கன்னா அழைக்கப்பட்டவர்கள் வந்து அதை வந்து அல்ல தட்டுறதை நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்ம முதலிடம் கொடுக்குறவர்களாக இருக்கணும். சரிங்களா? எப்பேற்பட்ட காரியமானாலும் சரி தேவனுடைய ராஜ்யத்துக்கு தேவனுடைய காரியத்துக்கு நம்ம முதலிடம் கொடுக்குறவர்களாக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய எக்ஸ்கியூசஸ் சொல்கிறாங்க. ஸோ பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் அடுத்த பார்த்தீங்கன்னா நான் வந்து வயலை வாங்கினேன், நான் வந்து ஏர்மாட் கொண்டேன், அது பிஸ்னஸ் சொல்லி பிஸ்னஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா தேவனுடைய காரியங்களை தட்டுகிறவர்களாக இருக்கிறாங்க. அடுத்த பார்த்திங்கன்னா பெண்ணை விவாகம் பண்ணேன், ஃபேமிலி குழந்தைகள்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லி அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவனுடைய காரியத்தை தட்டுகிறவர்களாக இருக்கிறார்கள். சரிங்களா? இப்போ தேவனுடைய காரியத்துக்கு முதலிடம் கொடுக்காதவங்களாக வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த ஒரு உலக பிரகாரமான ஆசீர்வாதமும் தேவனை தேடுகிறது நம்ம தடுக்கக்கூடாது பாருங்கள். அது ஒரு முக்கியமான காரியம். சரிங்களா? எந்த ஒரு உலக பிரகாரமான ஆசீர்வாதம் இடத்துல பார்த்திங்கன்னா ஆசீர்வாதங்களே பார்த்திங்கன்னா தேவனை தேடுறதுக்கு இல்லை தேவனத்தில் வர்றதுக்கு பார்த்திங்கன்னா அவள் வந்து ஒரு இடைஞ்சலாக இருக்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். அவங்க பாட்டுக்கு போக்கு சொல்ல தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா போக்கு தேவனை தேடுறது, அதே மாதிரி ப்ரேயர் பண்ணுறது, தேவன் சமூகத்தில் வர்றது, எந்த ஒரு போக்கு சொல்லி நம்ம இதெல்லாம் வந்து தள்ளிப்படக்கூடாது பாருங்கள். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய டைமை நம்ம வந்து கொடுக்கணும். வச்சுருங்க. அது மாதிரி வேதத்தை வாசிக்கிறது, வேதத்தை தியானிக்கிறது, ஜெபம் பண்ணுறது, தேவ சமூகத்துக்கு வர்றது, சபைக்கு போகிறது, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த போக்கு சொல்கிறத வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்கும். ஸோ அதில் பார்த்திங்கன்னா சொல்கிறாரு பாருங்கள், எல்லாம் ஆயத்தமாக இருக்குது. சரிங்களா? இடத்துல பார்த்தீங்கன்னா சொல்கிறார் பாருங்கள், எல்லாமே ஆயத்தமாக இருக்குது. ரட்சிப்பு ஆயத்தமாக இருக்குது, ஆசீர்வாதம் ஆயத்தமாக இருக்குது, சுகம் ஆயத்தமாக இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா சிலுவையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டார். சரிங்களா? பண்ணுவோம் வாங்க விருந்தை சாப்பிட வாங்க அப்படிங்கிறாரு. பார்த்திங்கன்னா அவங்க வந்து அதுக்கு அபாத்திரமாக போனாங்க. ஸோ தேவனுடைய ஒரு ஆசீர்வாதம் நம்மை தேடி வரும்போது பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அழைக்கப்பட்டவர்கள் வந்து அதை தட்டிட்டாங்க. இப்போ அழைப்பு வரும்போது நம்ம வந்து அழைப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரு ரட்சிப்பு வருது, ரட்சிப்பை நம்ம ஏற்றுக்கொள்ள பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த அழைக்கப்பட்டவர்கள் எல்லாம் வந்து அந்த யாருமே உள்ளே வரல. ஆனால் பார்த்திங்கன்னா குருடர் சப்பானிகள் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவனுடைய அதாண்ட சொல்கிறார், வேசிகளும் பாவிகளும் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தேவனுடைய ராஜ்யத்தில் உங்களுக்கு முன்னாடி போகிறவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்கள், யூத ஜனங்கள் பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த தேவனுடைய சுவிசேஷத்தை மறுதளிச்சிட்டாங்க. தேவனுடைய சுவிசேஷத்தை வந்து மறுதளிச்சிட்டாங்க. அப்போ தேவனுடைய ஆலோசனை அவங்க தள்ளி விட்டாங்க. அவங்க வந்து ஆனால் மற்றவர்கள் பார்த்திங்கன்னா அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசித்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதை வந்து அங்கே எடுத்துக்கலாம். அப்போது ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னா தேவனுடைய சித்தத்தின்படி நம்ம ஒப்பு கொடுக்கணும். சரிங்களா? அதை விட ஒரு சிறந்த ஒரு ஆசீர்வாதம். அப்போ தேவன் நம்ம அழைச்சாரா அதை நம்ம தான் பாக்கியம். வச்சுங்களா? அப்போ ஆண்டவருடைய அழைப்பு இல்லை ஆண்டவருடைய ரட்சிப்பு வரும்போது நம்ம அதை தட்டாதபடிக்கு தேவனுக்கு முதலிடம் கொடுத்து நம்ம பண்ணும்போது அதை விட ஒரு சிறந்த வாழ்க்கை ஒன்றுமே கிடையாது. இப்போ தேவனுடைய சித்தத்தின்படி நம்ம தேவனுடைய சித்தத்துக்குள்ளே இருக்க அதை விட ஒரு பெரிய பாதுகாப்பு எதுவுமே கிடையாது. சரிங்களா? அப்போ நம்ம தேவனுடைய சித்தத்துக்குள்ளே இருக்க வேண்டியவர்களாக இருக்கணும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக இருக்கணும். ஸோ தேவனுடைய அழைப்பு வரும்போது தைரியமாக அதை நம்ம தட்டாதபடி தேவனுடைய அழைப்புக்கு இணங்கி நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா ஆண்டவர் சொல்கிறார் பாருங்கள், என் விருதை ஒருவரும் ருசி பார்ப்பதில்லை. ஆண்டவர் விருந்தை வச்சுருக்காரு பாருங்கள், எல்லாம் ஆயத்தமாக இருக்கு, உள்ளே வாங்க. அது ஒரு பெரிய பிளெஸிங் பாருங்கள். அதை விட ஒரு பெரிய ஒரு சிறந்த ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து பார்க்க முடியாது. சரிங்களா? அப்போது தேவனுடைய காரியத்துக்கு நம்ம முதலிடம் கொடுத்து தேவனுக்கு செவி கொடுக்கும்போது அது ஒரு மிகுந்த ஒரு ஆசீர்வாதம், நம்ம குடும்பமே ஆசீர்வாதமாக இருக்கும் பாருங்கள். அடுத்த பாருங்கள், 25ஆம் வசனத்திலிருந்து 27ஆம் வசனம் வரைக்கும் ஒரு பகுதி. இந்த 26ஆம் வசனம் தலைப்பாக போட்டுக்கலாம். 26ஆம் வசனம் தான் தலைப்பு,
யாதொருவன் என்னிடத்தில் வந்து தன் தகப்பனையும் தன் தாயையும் தன் மனைவியும் தன் பிள்ளைகளையும் சகோதரிகளையும் தன் ஜீவனையும் வெறுக்காவிட்டால் எனக்கு சீசனாக இருக்க மாட்டான். அதுதான் அதோடைய தலைப்பு. சரிங்களா? 25 27 வரை நான் வாசிக்கிறேன். பின்பு அநேக ஜனங்கள் அவரோட கூட பிரயாணமாய் போகையில் அவர்களிடமாய் அவர் திரும்பி பார்த்து, யாதொருவன் என்னிடத்தில் வந்து தன் தகப்பனையும் தாயையும் மனைவியும் பிள்ளைகளையும் சகோதரிகளையும் தன் ஜீவனையும் வெறுக்காவிட்டால் எனக்கு சீசனாக இருக்க மாட்டான். தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீசனாக இருக்கணும். இப்போ இயேசு கிறிஸ்து வந்து சீஷத்துவத்தை பற்றி சொல்கிறார். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, பிள்ளைகளை வெறுக்கணும், தாயை வெறுக்கணும், தகப்பனை வெறுக்கணும், மனைவியை வெறுக்கணும், இப்போ எல்லாம் வெறுக்கணும் அப்படின்னு சொன்னால், அப்போ ஆண்டவர் வந்து வெறுக்க சொல்லலை. ஏன்னா முதலிடம் வந்து தேவனுக்கு கொடுக்கணும். முதல் அன்பு வந்து தேவனுக்குரியது. முதலிடம் தேவனுக்கு, முதல் அன்பு தேவனுக்கு. ஸோ அதை தான் வந்து தேவன் சொல்கிறார். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நீங்கள் ஒரு ஜெப டைம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஜெப நேரம் பார்த்தீங்கன்னா ஆனால் நீங்கள் அந்த ஜெப நேரத்தை விட்டுட்டு போய் நீங்கள் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் முதலிடம் யாருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஃபேமிலிக்கு தான் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். தேவனுக்கு வந்து நீங்கள் 2வது இடம் அப்புறம் தான் கொடுக்குறீங்க அப்படின்னா, அப்போ அதுதான் முதலிடம். இப்போ தேவனுக்கும் ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா வந்து அது தேவனுக்கு உரியது. சரிங்களா? அப்போ அதை தான் வந்து ஆண்டவர் சொல்கிறார், முதல் அன்பு தேவனுக்குரியது. சரிங்களா? அப்போ பார்த்திங்கன்னா முதல் அன்பு தேவனுக்குரியது, முதல் பகுதி தேவனுக்குரியது. ஸோ அதுதான் வந்து ஆண்டவர் இந்த சொல்கிறார். அப்போ ஃபஸ்ட்டு தேவன், அதுக்கப்புறம் தான் ஃபேமிலி, அதுக்கப்புறம் தான் ஊழியம், மற்ற எல்லா காரியங்களும். ஸோ அதுதான் வந்து ஆண்டவர் இந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறார். ஆண்டவர் சொல்கிறார் பாருங்கள், தன் சிலுவை எடுத்துக்கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனாக இருக்க மாட்டான். ஸோ பார்த்தீங்கன்னா ஆண்டவர் என்ன சொல்கிறார், படி வந்து எனக்கு சீஷனாக இருக்கணும் அப்படின்னா வந்து, இப்போ சீஷன் அப்படின்னால என்ன டிசைப்பிள் இல்லை சீஷன் அப்படின்னால என்ன அர்த்தம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா குருவை பின்பற்றுகிறவன் அர்த்தம். சரிங்களா? அப்போ சீஷன் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா தன் குருவை பின்பற்றுகிறவன், அதுக்கு அவன் பேர் தான் சீஷன். அப்போது குரு எப்படி இருந்தாரோ, குரு என்ன சொல்கிறாரோ, குரு என்ன விரும்புகிறாரோ அதை பின்பற்றுறது சீஷன். அப்போது சீஷனுக்குன்னு ஒரு சில ஆசைகள் பாசங்கள்லாம் இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்போ குருவோட ஆசை தான் அவனுடைய ஆசை. சரிங்களா? அவனுக்குன்னு சில பாசங்கள்லாம் அதான் நம்ம பார்க்குறோம். அப்போ அவனுக்கு என்ன ஆசை கிடையாது, அவர் என்ன நினைக்கிறார் அதுதான். அப்போ ஆண்டவர் சொல்கிறார், பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனாக இருங்க அப்படின்னு சொல்கிறார். அதை பார்த்தீங்கன்னா அதான் நம்ம சீஷன். அப்போ பார்த்தீங்கன்னா நீ வந்து உன்னை வெறுத்தாதான், உன்னுடைய ஆசைகளை சிலுவையில் அரைஞ்சாதான் வந்து நீ அவருடைய சித்தத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து அவரை பின்பற்ற முடியும். ஸோ அப்படியா இருங்க அப்படின்னு சொல்கிறார் பாருங்கள். ஸோ அடுத்த பாருங்கள், அதோட தொடர்ச்சி தான் இது. சீஷத்துவத்தை பற்றி மறுபடியும் அடுத்த உவமை ஆண்டவர் சொல்கிறாரு. 28 முதல் 33 வரை அந்த 28ஆம் வசனத்தை வேணால் தலைப்பாக போட்டுக்கோங்க. உங்களில் ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்ட மனதாக இருந்து, ஸோ அதை வேணால் தலைப்பாக போட்டுக்கோங்க. உங்களில் ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்ட மனதாக இருந்துச்சோ அதை வேணால் தலைப்பாக போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இந்த இடத்துல 2 சீஷத்துவத்தை குறித்து சொல்லும்போது 2 காரியங்களை சொல்கிறாரு. உங்களில் ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்ட மனதாக இருந்து அஸ்திபாரம் போட்ட பின்பு முடிக்க திராணி இல்லாமல் போனால், பார்க்குற எல்லாரும் இந்த மனுஷன் கட்ட தொடங்கி முடிக்க திராணி இல்லாமல் போனான் என்று சொல்லி தன்னை பரியாசம் பண்ணாதபடிக்கு அதை கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லை என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானோ. ஸோ பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கோபுரம் கட்டணுன்னான்னா அதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும், அதுக்கான ஆயத்தங்கள் எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி முதல்ல வந்து எவ்வளவு தன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லி கணக்கு பார்க்குறான் அப்படின்னு சொல்லி கணக்கு பார்க்க வேண்டும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவனுடைய சீஷர்களாக மாறணும் அப்படின்னா நீங்கள் வந்து உட்கார்ந்து நம்மளால் முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம். நீங்கள் வந்து இது வந்து இது ஒரு லேசான காரியம் கிடையாது. சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் விட வேண்டியதை விடணும். சரிங்களா? அப்போ இதுக்குன்னு ஒரு கிரயம் செலுத்தணும். அதான் சொல்கிறேன், நீங்கள் கணக்கு பார்க்கணும். சரிங்களா? கணக்கு பார்த்து தேவனுக்கு சீஷனாக வரணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அதுக்கு ஒரு கிரயம் செலுத்த வேண்டியது அவசியம். அந்த கிரயத்தினால் செலுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஆராய்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு காரியத்தை சொல்கிறார் பாருங்கள். அன்றியும் ஒரு ராஜா மற்றொரு ராஜாவோட யுத்தம் செய்ய போகிற போது தன்மேல் 20,000 சேவகரோடே வருகிற அவனை தான் 10,000 சேவகரை கொண்டு எதிர்க்க கூடாதோ என்று முன்பு உட்கார்ந்து ஆலோசனை பண்ணாமல் இருப்பானோ. ஸோ பார்த்தீங்கன்னா கூடாது என்று கண்டால் மற்றவன் இன்னும் தூரத்தில் இருக்கும்போதே ஸ்தானாதிபதிகளை அனுப்பி சமாதானமானவைகளை கேட்டுக்கொள்வானே. பார்த்தீங்கன்னா இன்னொரு காரியத்தை சொல்கிறார் பாருங்கள். ஒரு ராஜா வந்து மற்றொரு ராஜாவோட யுத்தம் செய்ய போகிறோம். இவனுக்கு வந்து 10,000 சோல்ஜர்ஸ் இருக்காங்க, அவனுக்கு வந்து 20,000 சேவகர்கள் இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 10,000 பேரை கொண்டு 20,000 பேரை முறியடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பார்க்குறார். முடியாது அப்படின்னு பண்ணால் உடனே ஏன்னா அவன் வந்து தப்பான டிசிஷன் எடுத்துட்டானோ என்னன்னா அவனால் தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னா இவனே அழிஞ்சு போயிடுவான். சரிங்களா? இவனே அழிஞ்சு போயிடுவான். பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து இவங்களை அழிச்சிருவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவன் வந்து அப்போ முடியாது அப்படின்னு நினச்சிட்டா
என்ன பண்ணுவான், போய் அவங்ககிட்ட சில பணம் கொடுத்து, அப்போ பார்த்திங்கன்னா ஒரு கிரயம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. கிரயம் செலுத்தி பணத்தை கொடுத்து, இல்லை நான் இவ்வளோ டேக்ஸ் பே பண்ணுறேன், உங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுக்குறேன், இதெல்லாம் கொடுக்குறேன், ஆனால் கொடுத்து ஆனால் வந்து நீங்கள் வந்து நம்ம சமாதானமாக போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்போ சமாதான காதுவை தேடுவானே அப்படின்னு சொல்லி சொல்கிறார் பாருங்கள். பாருங்கள் 33ஆம் வசனம் தான் முக்கியமான வசனம். அப்படியே உங்களில் எவனாகிலும் தனக்கு உண்டானவையெல்லாம் வெறுத்து விடாவிட்டால் எனக்கு சீசனாக இருக்க மாட்டான். ஸோ அதுதான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறார் பாருங்கள். இப்போ தனக்கு உண்டானவையெல்லாம் நான் ஏற்கனவே சொன்னேன், சீசன் அப்படிங்கிறவன் என்னென்னா குருவை பின்பற்றுவேன். தனக்குன்னு ஒரு ஆசை இருக்காது. தனக்குன்னு ஒரு ஆசை இருந்தாலும் அதை அவனால் செய்ய முடியாது. சரிங்களா? அதுதான் சீசன். இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி விசுவாசிகளை நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? ரட்சிக்கப்பட்டவனே நம்ம விசுவாசி அப்படிங்கிற கேடருக்குள்ளே வந்துடும். ஆனால் சீசன் அப்படின்னா முழுமையாக பின்பற்றுகிறோமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அதான் நீங்கள் வந்து சீசனாக மாறுங்க. அதான் இயேசு கிறிஸ்து மத்தேயுல கடைசியாக சொல்லும்போது சொல்கிறார், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால் நீங்கள் ஞானஸ்தானம் கொடுத்து நான் சொல்ல எல்லாவற்றையும் அவங்களுக்கு உபதேசம் பண்ணி அவங்கள வந்து சீஷராக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சீஷராக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா விசுவாசி ஓகே, பட் ஆனால் அதுக்கும் மேலே ஒரு ஸ்டெப்பு தான் பார்த்திங்கன்னா சீஷர். நம்ம இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்ம இயேசு கிறிஸ்துவை பார்த்தோம்னா, இப்போ இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தார்னா பிதாவின் சித்தத்தை பூரணமாய் நிறைவேற்றுகிறவராக இருந்தார். சரிங்களா? நம்ம வேதத்தை ஃபுல்லாக பார்க்குறோம். அதை நம்ம பார்க்குறோம். யோவானில் ஆண்டவர் சொல்கிறாரு, இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நான் பிதாவுக்கு பிரியமானவைகளை எப்பொழுதும் செய்கிறபடியினால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. ஸோ பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிறது என்னுடைய போஜனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார் பாருங்கள் யோவானில். ஸோ நம்ம அதான் பார்க்குறோம். பார்த்திங்கன்னா அதுதான் சீஷத்துவம். சரிங்களா? இப்போ நானல்ல, எல்லாமே கிறிஸ்துவை நம்பி வரும்போது பார்த்திங்கன்னா அதுதான் வந்து ஆண்டவர் இந்த இடத்துல சொல்கிறார். அப்போது அவன் எவனாகிலும் தனக்கு உண்டான எல்லாம் வெறுத்து விடாவிட்டால் எனக்கு சீஷனாக இருக்க மாட்டேன். இனிமேல் வந்து எனக்கு தேவன் தான், அவர் தான் எனக்கு, அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் அப்போ அந்த கிரயத்தை கொடுக்க தயாரா நம்ம அடுத்த ஒரு இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இன்னொரு அடுத்த எடுத்துக்காட்டுனா பவுல் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு பாருங்கள். பவுல் பார்த்திங்கன்னா எனக்கு உண்டான எனக்கு லாபமாக இருக்க நஷ்டம் என்று எல்லாமே கிறிஸ்துவுக்காக விட்டேன். ஸோ அந்த விடுறது தான் பார்த்திங்கன்னா முக்கியமான காரியம் பாருங்கள். எனக்கு லாபமாக இருந்த எனக்கு கிறிஸ்துவுக்காக நான் வந்து நஷ்டமென்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன்னு சொல்லுவேன். அதுதான் சீசத்துவம். சரிங்களா? பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம ஒருத்தர் வந்து ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஏதோ ஒன்று டக்குன்னு வந்து என்னமோ பண்ணுறோம், இல்லை என்ன முடியல, நான் திரும்பி பின்வாங்கி போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான காரியம் கிடையாது. இந்த சீசத்துவம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து இதை லைட்டாக எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்கிறார் பாருங்கள். ஆனால் வந்து இது வந்து ஒரு முடியாத காரியம் கிடையாது. சரிங்களா? அப்போ ஆண்டவருடைய கிருபையினால் நம்மளால் எல்லாம் செய்யணும். ஏன்னா தேவன் வந்து நமக்கு பலன் கொடுக்குற தேவனாக இருக்கிறார். பார்த்திங்கன்னா ஆண்டவர் சொல்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றும் எனக்கு பலன் உண்டு. ஆண்டவர் அழைப்பு வந்தாரா, என்னால் இந்த அழைப்பை நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் ஒரு காரியத்தை, ஒரு விஷனை கொடுக்குறாரு, ஒரு தரிசனத்தை கொடுக்குறாரு, ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய சொல்கிறார் அப்படின்னா தைரியமாக நீங்கள் எடுத்துச்சிங்க. ஆண்டவர் ஊழியத்தை கழிச்சாங்கன்னா தைரியமாக வாங்க. ஸோ அதுக்கு அவர் கிரயம் செலுத்த வேண்டியது, சில நஷ்டங்கள் வரலாம், சில கிரயங்கள் செலுத்த வேண்டி வரலாம். பார்த்திங்கன்னா எத்தனையோ காரியங்கள் வந்து எத்தனையோ நஷ்டங்கள் பட்டார். சரிங்களா? பார்த்திங்கன்னா ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியாக அவர் சொல்கிறார், தன்னுடைய ஓட்டத்தை இயேசு கிறிஸ்து பாருங்கள் எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லி தன் ஓட்டத்தை வெற்றிகரமாக முடித்து வந்து பிதாவுக்கு தன்னை வந்து ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவுலும் தன்னுடைய ஓட்டத்தை வெற்றிகரமாக முடித்து தன்னுடைய அழைப்பை நிறைவேற்றி வெற்றிகரமாக முடித்து சொல்கிறாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறத நம்ம பார்த்தோம். சரிங்களா? நம்ம பார்த்தீங்கன்னா அப்போ ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்ய சொல்லும்போது அது வந்து தேவனுடைய கிருபையினால் நம்ம செய்யணும், நம்ம பலத்தினால் நம்ம முடியாது. சரிங்களா? அப்போ முழுக்க நம்ம தேவனை சார்ந்து, தேவனுடைய கிருபையை சார்ந்து நம்ம செய்யும்போது நம்ம வந்து சீடனாக இருக்கிறது வந்து ஒரு பெரிய கஷ்டமான காரியமாக தெரியும். அப்போ ஒரு இடத்துல பவுல் சொல்லும்போது சொல்கிறாரு, கிறிஸ்துவனுடைய அன்பு என்ன நிறைக்க இருக்குது. அதனால் வந்து வியாகுலமோ நஷ்டமோ கஷ்டமோ நாசமோசமோ என்ன ஆனாலும் சரி கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்ம பிரிக்க மாட்டோம். இப்போ இயேசு கிறிஸ்து அன்பு எனக்குள்ளே இருந்துச்சுன்னா மற்ற எனக்கு நஷ்டம் வந்தா என்ன, கஷ்டம் வந்தா என்ன, பாடுகள் வந்தா என்ன, உபத்திரம் வந்தா என்ன, வந்து அவருக்கு வந்து அது எளிதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அப்போ தேவனுடைய அன்பில் நம்ம நிரம்பி தேவனுடைய கிருபையை சார்ந்து நம்ம நடக்கும்போது இந்த சீஷத்துவம் இது வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு காரியமே தேவனுடைய கிருபையினால் நம்ம எல்லாமே தாண்டி ஜெயித்து போக முடியும். சரிங்களா? அதுதான் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். அடுத்த பாருங்கள் 34, 35 அடுத்த பகுதி. 34 வசனத்தை தலைப்பாக போட்டுக்கலாம். உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும். ஸோ அதான் அதோடைய தலைப்பு. பாருங்கள், உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும். அது நிலத்துக்காகிலும் எருவுக்காகிலும் உதவாது, அதை வெளியே கொட்டி போடுவார்கள். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்றார். ஸோ பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்கிறார், உப்பு நல்லதுதான்,
உப்பு சாரமற்று போனால் எதனாலும் சாரமாகும். ஸோ உப்பு வந்து அது உப்பில் ஒரு பண்டத்தில் போய் உப்பு போடுறீங்க, ஆனால் உப்பு ஏறவே இல்லைன்னா அது யாருக்கு பிரயோஜனம்? அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு மத்தேயுல, நீங்கள் தான் பூமிக்கு உப்பு அப்படின்னு சொல்கிறார். ஸோ நம்மளை தான் ஆண்டவர் சொல்கிறோம், நீங்கள் தான் உப்பு. நீங்கள் வந்து நம்ம ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உடையவர்களாக இருங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற தாளந்துகளை கிருபைகளை மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படுத்துங்க, மற்றவர்களுக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். தேவனுடைய ராஜ்ய விரிவாக்கத்துக்காக நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். உங்களுக்குள்ள ஆண்டவர் தாளந்துகளை கொடுத்துருக்காரு, வரங்களை கொடுத்துருக்காரு, கிருபைகளை கொடுத்துருக்காரு. அதை நீங்கள் பிரயோஜனப்படுத்தாமல் உலக பிரகாரமான காரியத்துக்கே நீங்கள் ஓடிக்கொண்டிருந்தீங்க, யாருக்கு என்ன பிரயோஜனம்? அதுதான் ஆண்டவர் கேட்குறார். அது பார்த்திங்கன்னா, உப்பு சாரமற்று போனால் அது எதனால் சாரமாக்கப்படும்? அது நிலத்துக்காகிலும் எருவுக்காகிலும் உதவாது, அதை வெளியே கொட்டி போடுவார்கள். கேட்கிறது காதுள்ளவன் கேட்க கடவன். ஸோ ஆண்டவர் உங்களுக்கு என்ன கிருபைகளை கொடுத்துருக்காரு, என்ன வரங்களை கொடுத்துருக்காரு, என்ன அழைப்பை கொடுத்துருக்காரு, என்ன தாளந்தை கொடுத்துருக்காரோ அதை தேவநாம மகிமைக்காக பயன்படுத்துங்க. இல்லைன்னா வந்து நீங்கள் பிரயோஜனமற்றவர்களாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? பாண்டவர்கிட்ட கிருபை ஆண்டவரே நீர் எங்களுக்கு என்ன கொடுத்துருக்கிறீரோ அதை உங்களுக்காக பயன்படுத்த கிருபை செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல கேட்போம். நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். சரிங்களா? ஸோ அதில் அநேக காரியங்களை பார்த்தோம். அதில் முதலாவது பார்த்திங்கன்னா, நீர்க்கோவை வியாதி உள்ள ஒரு மனுஷனை வந்து ஓய்வு நாளில் சுஸ்தமாக்கினார். அந்த காரியத்தை பார்த்தோம். அதே மாதிரி வந்து நீ விருந்துக்கு அழைக்கப்பட்டிருக்கும் போது நீ போய் தாழ்ந்த இடத்துல உட்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா, நீ தாழ்ந்த இடத்துல உட்காரும்போது அவன் வந்து நீ வந்து மேலான இடத்துல வந்து விஐபி சீட்டில் வந்து உட்காரு அப்படின்னு சொல்லும்போது உனக்கு மற்றவர்கள் முன்பாக கனம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, நீ விருந்து பண்ணும்போது சொந்தக்காரங்க சேர்ந்து பிள்ளைங்களை எல்லாம் அழைக்காமல் நீ பார்த்தீங்கன்னா ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் அழைச்சி அவங்களுக்கு விருந்து செய்ய. அப்போ பார்த்தீங்கன்னா பல்லவத்தில் உனக்கு மிகுதியான பலன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறது. அந்த காரியத்தை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் பெரிய விருந்து ஆயத்தம் பண்ணுறாரு, எல்லாரையும் கூப்பிடுறாரு. ஆனால் வந்து கூப்பிட்டவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா போக்கு சொல்லி எங்கள் பிஸ்னஸை பார்க்க போகிறேன், நான் ஃபேமிலியாக பார்க்க போகிறேன்னு சொல்லி போயிட்டாங்க. ஆனால் மற்றவங்க ஊனர் சப்பாரிகள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து அவங்க வந்து உள்ளே பிரவேசிக்கிறாங்க, அவங்க வந்து அதை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மாதிரி பார்த்திங்கன்னா, தேவனுடைய அழைப்பு வரும்போது அதில் அல்ல தட்டாதபடிக்கு அதை ஏற்றுக்கொண்டும் போது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதம், நம்ம குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, சீஷத்துவனாக இருங்க அப்படின்னு சொல்கிறார். பார்த்திங்கன்னா, முதல் அன்பு தேவனுக்குரியது, முதல் ப்ரையாரிட்டி தேவனுக்குரியது. அதனால் பார்த்திங்கன்னா முதலிடம் தேவனுக்கு, அப்புறம்தான் பிள்ளைகள், மனைவி, தாய், தகப்பன் எல்லாமே சொல்லி அதனால் சொல்கிறார். நீங்கள் வந்து சீஷனாக இருங்க, சிலுவை சுமந்து கூட எனக்கு சீஷனாக இருங்க அப்படின்னு சொல்கிறார். அதுமாதிரி பார்த்திங்கன்னா 2 ஓமை சொன்னதை நம்ம பார்த்தோம். பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தேவனுடைய அந்த காரியத்தை நம்ம பார்த்தோம். நீங்கள் வந்து உங்களில் எவனாகிலும் தனக்கு உண்டானவெல்லாம் வெறுக்காவிட்டால் வந்து நீங்கள் எனக்கு சீஷனாக இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிற அந்த காரியத்தை நம்ம பார்த்தோம். ஸோ பார்த்திங்கன்னா நமக்கு அதுக்கு 2 உதாரணம், இயேசு கிறிஸ்துவை பார்த்தோம், பார்த்திங்கன்னா பவுலை பார்த்தோம். சரிங்களா? பார்த்திங்கன்னா தேவனுடைய கிருபையை சார்ந்து கொண்டு நம்ம செய்யும்போது சுலபமாக நம்ம தேவனை பின்பற்றுகிறதுக்கு அது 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 எளிமையாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா, உங்களுக்கு இருக்கிற தாளந்தை வந்து நீங்கள் மற்றவர்களுக்காக பிரயோஜனப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் உப்புடையவர்களாக இருங்க, உங்களுக்குள்ளே வந்து உப்புடையவர்களாக இருங்க அப்படின்னு சொல்கிறார். பார்த்திங்கன்னா, உங்களுக்கு இருக்கிற தாளந்தை வந்து பயன்படுத்துங்கன்னு சொல்கிற அந்த காரியத்தை நம்ம பார்த்து, இல்லைன்னா நீங்கள் பயன்படுத்தலைன்னா அதை வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? ஒரு சின்ன ஜெபம் பண்ணி முடிச்சிடலாம். ஏசப்பா, நீர் பேசின காரியங்களுக்காக நமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர்க்கோவை வியாதி உள்ளவனை குணமாக்கி நீர் உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் விருந்துக்கு போகும்போது ஏசப்பா தாழ்மையான இடத்துல உட்கார கர்த்தர் கிருபை செய்வீராகப்பா. நாங்கள் விருந்து பண்ணும்போது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் மற்றும் முடியாதவர்கள் ஆகாதவர்கள் தள்ளப்பட்டவர்களே ஏசப்பா விருந்துக்கு அழைக்க கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் முடியும் ஜெபிக்கிறேன். தேவனை விசேஷ நாட்களில் அந்த மாதிரி நாட்கள் எல்லாம் வந்து ஏசப்பா அப்படியா செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தர வேண்டும் முடியும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு நாளும் உமக்கு முதலிடம் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. உங்களுடைய அழைப்பு வரும்போது அல்ல தட்டாதபடிக்கு அதை ஏற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் முடியும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. என் தேவனே, எங்கள் முதல் அன்பு உமக்கு கொடுக்க கர்த்தர் கிருபை செய்ய முடியும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை போல ஏசப்பா பிதாவுக்கு பிரியமானதை செய்தது போல ஏசப்பா நாங்களும் செய்ய கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். எங்களை சீஷர்களாக ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாளந்தை உமக்காக உங்கள் ராஜ்யத்துக்காக பயன்படுத்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராப்போ. அந்த நாம் மாத்திரம் மையப்பட்டும் துதிகன மகிமையாக உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் கேட்குறோம் நல்ல பிதாவே. ஆமென்.